Hi friends, welcome back to Crazy Gamer Royal channel. இந்த சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் நம்ம பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி கப்பல் கேரக்டர் வச்சு ஒரு கிளாஷ் ஸ்குவாட் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க்டு மேட்ச் போட்டிருக்கேன். ஓகே போகலாம். போட்டேன், பார்த்தா கேன்சல் பண்ணிட்டேன். அவன் குரூப் விட்டு வெளில போகல. நிறையா ஸ்குவாடு ஃபுல்லாக ஸ்குவாடோட போய் செம்மையாக அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். எல்லா ஸ்குவாடும் வந்தாச்சு. ஓகே, மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்குவாட் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு எல்லாம் வெயிட்டாக இருக்காங்க. ஏலாக்லாம் வச்சுருக்கான், நானும் வச்சுருக்கேன். லேடி கேரக்டர் வச்சு போகணுன்னால ஒரு மேட்ச் போட்டிருக்கேன். ஓகே, இந்த ட்ரெஸ்ஸு ஒரு மாதிரி இருக்குது, அங்கே நான் போட்டிருக்க ட்ரெஸ் ஒரு மாதிரி இருக்குது. அப்படி ஏன்னு தெரில. ஃபஸ்ட்டு ரவுண்டே ஃபேக்ட்ரி தான் பிடிக்காத இடம். அப்படியே வரும்போதே அப்படியே சங்கூதிடுவாங்க. ஓகே, அவங்க ஸ்குவாட்லலாம் கோல்டு 3 கோல்டு 4 தான், ப்ரான்ஸ் 2 கோல்டு 3 தான் இருந்தாங்க. அப்போயே தெரிஞ்சு போச்சு இந்த மேட்ச் ஈஸியாக கீழே எடுத்து ஜெயிச்சிடலான்னு. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் நல்லா டஃப் கொடுத்தாங்க. ஓகே, பார்ப்போம். அவங்க அந்த சைடு புஷ் பண்ணியிருந்தாங்க, நான் இந்த சைடு போய் அடிக்கலான்னு போயிட்டேன். அங்கே ஒருத்தங்க எப்போ ஹெச்ஆர் விழ பாருங்கள். நான் சொன்னேன் போன வீடு சொல்ல மாதிரி ட்ராக் ஆச்சு பார்த்தீங்களா, 93. இப்போ இன்னொருத்தாங்கன்னா போட்டுட்டு இருந்தேன். பின்னாடி சைட்லேருந்து அடிச்சிட்டான். 2 பேர் இருக்காங்களா, சரி ஃபிஸ்ட்டு வச்சு அடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபிஸ்ட்டு வச்சு நாக் பண்ணிட்டேன். பார்த்தா சைடில் வந்து அடிச்சிட்டான் இன்னொருத்தன். சரி நம்மளாச்சும் அடித்து நம்மளை ரிவைவ் வருவான்னு பார்த்தா 2 பேருமே சுற்றி விளாண்டுருக்காங்க. அதுக்கப்புறமா அவன் நின்னா போட்டுட்டான். அதுக்கப்புறம் யோசிச்சேன், என்னடா நம்மளுக்கு கில்லே காமிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஐயோ கில்லு வரலையா, கஷ்டப்பட்டு அவ்வளோ கில் பண்ணோம், கில்லே வரலையான்னு பார்த்து அதுக்கப்புறமா போய் அந்த மேப்பை கிளிக் பண்ணி பார்த்தா நம்ம எடுத்த 2 கில் வந்துடுது. போய் பார்ப்பேன் பாருங்க. 2 கில் வந்துடுச்சா. டேமேஜ் நான் தான் அதிகமாக கொடுத்தேன், ஆனால் ஓசி கில் அடிச்சுட்டு போயிட்டாங்க 2 பேரும். ஓகே, இந்த இடம் நல்லாயிருக்கும் மில்லு. அப்படியே எப்போவுமே இந்த மில்லு போனால் இந்த ரவுண்டு சீக்கிரமாகவே ஜெயிச்சிருவோம். நல்லாயிருக்கும் இந்த பிளேஸ். நான் க்ளூ வால் போடலான்னு பார்த்தேன், பரவாயில்ல. நம்ம டீம்மேட்டு க்ளூ வால் போட்டான். அங்கே ஒருத்தர் இருப்பான், அவனை நம்ம டீம்மேட் நாக் பண்ணிட்டாங்க. ஆமாம், நம்ம டீம்மேட் நாக் பண்ணிடுவாங்க. இன்னொருத்தவங்க இருப்பான். இந்த சொன்ன பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு வீடியோவில் தாம்சன் வச்சு அடித்தா ரேஞ்ச் நல்லா போகுது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்போ அங்கே ஒருத்தர் அடிப்பான், என்னால் மூவ் பண்ண முடியல டக்குன்னு. இப்போ மெடிக்கிட்டு போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பின்னாடி இருந்து போட்டா M60. இந்த அடித்தவங்க தான் இந்த ரவுண்டே எப்படி போகுன்னு பாருங்கள். எப்போவுமே ஜெயிச்சிடுவோம் அந்த இடத்துல. ஆனால் பாருங்கள் என்ன நடக்கும், நீங்களே பாருங்கள். அவன் க்ளூ வால் போட்டு ரிவைவ் பண்ணியிருக்கலாம். க்ளூ வால் போட்டு ரிவைவ் பண்ணாமல் அப்படியே ரிவைவ் பண்ணுறேன்னா ட்ரிபிள் கில் எடுத்துட்டான். சரி நம்மளாச்சும் பார்க்க கொஞ்சம் நல்லா ஆடுற பிளேயர் மாதிரி தான் இருக்கான். சரி அவனாச்சும் போட்டு முடிச்சு இந்த ரவுண்ட் ஜெயிச்சிருவோன்னு பார்த்தா என்ன நடக்கும்னு பாருங்க. சரி கன்லாம் வச்சுருக்கான், போட்டு முடிச்சிடுவான்னு பார்த்தா போகும்போதே சங்கு ஊற்றிட்டான். சில பார்த்தா சில்வர் 2 தான். இவங்ககிட்ட போயெல்லாம் தோற்று போயிட்டோம். நான் பார்க்கவே இல்லை, பின்னாடி இருந்து அடிச்சிட்டான். ஓகே, மறுபடியும் அதே கன் தாம்சன் எடுத்தாச்சு. தாம்சன் இந்த கன்லேயும் ட்ராக் ஹெட்ஷாட்லாம் சூப்பராக விழுந்திருக்கு. பார்ப்போம். ஓகே, போகலாம். நான் மேலே ஏறிட்டேன், ஏன்னா மேலேருந்து அந்த சைடு சுற்றி வந்துடுறாங்க. இப்போ நான் டேரெக்டாக போகும்போது ஏதாச்சும் கன்று வச்சு ஹெட்ஷாட் போட்டு விட்டுறாங்க. அதான் நான் போய் மேலே போயிட்டு அப்புறமா போய் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இப்போ பார்த்தா கில்லே கிடைக்காது நம்மளுக்கு இந்த ரவுண்டில். டேமேஜ் தான், எல்லாம் டேமேஜ் பண்ணி பாருங்கள். 3 கில் அடிச்சுட்டு போயிட்டான். ஏதாச்சும் ஸ்கில்லு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் போகிறேன், அதுக்குள்ளே முடிச்சுட்டே போட்டான், கில்லே கொடுக்கல. ஓகே, நம்ம ஸ்கேர் எடுத்துப்போம். ஏன்னா ஸ்கேருக்கும் நம்ம கியூபிட் ஸ்கேர் ஸ்கின் வாங்கியிருந்தோம், அது இன்னும் 2 நாளைக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆனால் இந்த ஸ்கேர் ஸ்கின்னு ரேட் ஆஃப் ஃபயர்லாம் சும்மா செம்மையாக இருக்குது. ஒரு அடியும் சும்மா 30 சூப்பராக போகுது. கூடி சீக்கிரத்தில் எப்படியாச்சும் பர்மனெண்ட் வாங்கிடலாம் டைமண்டை வச்சு சுற்றி. நான்
போனேன். சரி டீம்மேட்ஸ் பின்னாடி வருவாங்க, போய் புஷ் பண்ணிடலான்னு பார்த்தா யாருமே காணோம். ஐயோ நான் போய் தனியாக போய் செத்துட்டேன்னா பிரச்சனையாருன்னு பார்த்தேன். உடனே இன்னொருத்தன் டீம்மேட் வந்துட்டான். ஓகே, அதுக்குள்ளே நான் போகிறதுக்குள்ளே எப்படி அடித்தானே தெரில. வீடு பக்கத்துலேருந்தா போயிட்டே இருக்கேன், எப்படி அதுக்குள்ளே அடிச்சிட்டான்னு தெரில. சரி நான் பார்க்குறேன், எங்கேயாச்சும் ஜன்னல்லேருந்து எங்கேயாச்சும் அடித்தானான்னு பார்க்க காணோம். சரி நான் மேலே புஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்று வச்சுட்டு ஓடினேன். பார்த்தா வீட்டு மேலே இருக்காங்க. சரி நம்ம எதுக்கும் ஒரு கிரெனேடை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். பார்த்தா யாராச்சும் சாவாங்களான்னு பார்த்தா யாருமே சாவலை இந்த கிரெனேடில். ஓகே, மேலே போயாச்சு. மேலே எங்கேன்னு பார்த்தா அதோ மேலே எங்கே இருந்தான். சரி இவனை போடுறான்னு பார்த்தா அதுக்குள்ளே கில் எடுத்துட்டாங்க. இவனை போடுறேன்னு பார்க்குறேன், போட முடில. ஏகே வச்சுருக்கிறதுனால டப்புன்னு புல்லட் பட்டுருச்சு, ஒன்றும் செய்ய முடியலனால. சரி நம்மால் தான் அந்த ரூமில் இருக்காங்களே வந்து அடிப்பாங்களான்னு பார்த்தா லூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி கூட போயிடுச்சு. போய் அவனை போய் ஆச்சும் அடிக்கலான்னு பார்த்தா ரிவைவ் பண்ணிகிட்ருக்கான். அம்மாள் பாருங்களேன், காமெடியாக பண்ணுவான். க்ளூவால் போட தெரியாமல் செத்து போயிட்டான் ஒரு நூபுகிட்ட. அவன் அங்கே பாரு சும்மா பேச்சு மாயிடுறான், ஹெட்ஷாட்லாம் போட்டுடுறான். அவன் தான் சரி காமெடி பண்ணிட்டான். க்ளூ வால் ஒழுங்காக போட தெரியாமல் செத்துட்டான். இவன் எப்படியாச்சும் க்ளூ வால்லேருந்து போகலான்னு ட்ரை பண்ணால் எவனாலையும் போக முடியல. ஆனால் அவன் இப்போ பாருங்கள், அவன் அடிப்பான், அது மட்டும் அவன் மேலே படும், ஆனால் அவனை போகவே முடியல. பார்த்தீங்களா எப்படின்னே தெரில. இதோ இப்போ போடாமல் பாருங்கள், மொட்டமா லெமனைட் சவுண்ட் வச்சே போட்டான். அவன் வந்து இன்னொருத்தரை நாக் பண்ணான், இல்லைனா இவனை எப்பயோ போட்டு முடிச்சிருப்பான். ஓகே, இந்த ரவுண்டில் MP40 எடுத்துக்கலாம். நம்ம ஃபேவரட் MP40. க்ளூவால் வர ஒன்று தான் பர்ச்சேஸ் பண்ண முடிச்சு, காசு இல்லை. வெஸ்ட்டு ஹெல்மெட்லாம் கொடுத்துட்டான் எனக்கு, அவன் நல்லா வேணாம் போல. இந்த ரவுண்டு தான் சரி கடுப்பாயிரும், கில்லே விட மாட்டாங்க, ஓசி கில் எடுத்துருவாங்க இந்த ரவுண்ட் ஃபுல்லாக. கஷ்டப்பட்டு நான் டேமேஜ் கொடுப்பேன், ஃபுல்லாக ஓசி கில்லே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தான் குயிப்பா MP40 வச்சுருக்கிறதுனால ஒன்றும் செய்ய முடியல. இது AK ஸ்கேராக இருந்தால் ஸ்கோப் போட்டு நேரம் முடிச்சிருக்கலாம். அது MP40 வச்சு ட்ராக் பண்ணதுலேயே 10 போனதே பெரிய விஷயம். சரி அங்கே தான் இருப்பான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு புஷ் பண்ணி MP40 வச்சிடலான்னு பார்த்தா கீழே குச்சிட்டாங்க. 2 பேருமே ஒரே ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. கொஞ்சம் குழம்பிடுச்சு. சரி ஓடிக்கிட்டே இருக்கா, நம்மளாச்சும் போய் பின்னாடி போய் அட்டாக் பண்ணிடலாம். நான் ஓடிக்கிட்டே இருக்கேன் என்ன வச்சுக்கிட்டு. தான் அந்த சைடு போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மால் லாக் டவுன் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவ்வளோ போய் அடிப்பேன். முதல்ல பார்த்தா பின்னாடி 2 பேர் வந்துடுவாங்க. இவனையும் நாக் பண்ணிடுவேன், பின்னாடி இருந்தால் அடிச்சிடுவா. 2 பேரை நாக் பண்ண, இன்னும் ஒரே ஒருத்தன் தான், அவன் க்ளூவால் போட்டு காப்பாற்றிடுறான். சரி நம்ம ஆள் அங்கே தான் இருக்காங்க, வந்து ரிவைவ் பண்ணலான்னு பார்த்தா ரிவைவ் பண்ணிடுவாங்க. ஆனால் அவளை சீக்கிரமாக வந்திருந்தா அவன் ரிவைவ் வேறு பண்ணிட்டான். ரிவைவ் பண்ணாமையாச்சும் இருந்திருக்கலாம். ஒருத்தரை ரிவைவ் பண்ணிட்டான், இன்னொருத்தர் ரிவைவ் பண்ணான்னு சரி நம்ம எதுக்கோ பாம்பு போட்டுடலாம், ஏன்னா அங்கே தான் காப்பாற்றிருக்கான்னு சொல்லி பாம்பு போட்டு மெடிக்கிட் போட்டால் அப்போ நான் பண்ணேன் பார்த்தீங்களா ஒரு கில்லு சைடில், அந்த கில் வந்துடுச்சு. மீதி 2 பேர் எங்கே போனாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் நம்மால் முடிச்சிட்டாங்க. சரி ஒரே ஒருத்தன் தான் அடித்தா மேட்ச் வேணும்னு சொல்லிட்டு நான் தேடிக்கிட்டே இருக்கேன், எங்கே போனான்னு. சரி வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் ஒழிஞ்சு மெடிக்கிட் போட்டுட்ருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேயும் காணோம். சரி அப்போ இப்படி எங்கே தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் பார்த்தா அங்கே அடிப்பான். இப்போ பாருங்கள் எவ்வளோ டேமேஜ் கொடுப்பேன், ஒரு புல்லட்டில் M197 வச்சு போட்டுட்டான். சரி ரொம்ப கடுப்பாக வந்துருச்சு. சரி விடுங்க, நம்ம டீம்மேட்ஸ் தான் நம்ம போய் அடிக்க தானே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சரி விடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டேன். இந்த க்ளூவால் ஸ்கின் வேறு சூப்பராக இருக்குல்ல, இப்போ தான் கிடச்சிது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கைஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.